ஹலோ காய்ஸ், நீங்கள் வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா மண் வாசனை. என்னடா மண் வாசனைனோடனே மண் வாசனை காணோம் அப்படின்றாதீங்க. இது வந்து கடை பேரே மண் வாசனைங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்க செட்டிப்பாளையங்கிற ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்லேயே ஒரு கடை லொக்கேட் ஆகிருக்கு. உள்ள ஆம்பியன்ஸில் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். நம்ம வந்து குருவி கொடுக்கணும் விளையாட்டு இருந்தோம். சரி ஆர்டர் வர வரைக்கும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஹட்ஸ்லாம் இருக்குது. வேணும்னா ஹட்ஸில் போய் இது பண்ணிக்கலாம். சரி நாங்கள் வந்து வெளியே டேபிள்லேயே கொஞ்சம் காத்தோட்டமாக நேச்சுரலாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் கிரில் ஆர்டர் பண்ணோம். இங்கே வந்து கிரில்லுக்குன்னே நாங்கள் ஃபேமஸுங்க. இங்கே மண் வாசனை முழு தவக்காலையை வறுத்து வச்ச மாதிரியே இருந்து அப்புறமா தான் இது முழு கோழி தாங்க. சும்மா ஃபன் பண்ணோம். சரி லெக் பீஸ் எடுத்து நம்ம பைட் பண்ண ஆரம்பிச்சோம். ஏன்னா எப்படி இருக்குது நம்ம பார்க்கணும்ல. சும்மா வேறு லெவல் இருந்தது. நல்லா சதையோட மைனஸ் ப்ளஸ் எல்லாம் அடிச்சு நொறுக்கி பொரியலோட அடிச்சு நொறுக்கணும் பாருங்கள். சும்மா டேஸ்ட்டு வேறு லெவல் இருந்தது. ஆனால் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன டேஸ்ட்டு சூப்பராக இருந்து. சரி நாங்கள் என்ன பண்ணிட்டோம், கொஞ்சம் மைனஸு கொஞ்சம் ப்ளஸ் அதுக்கப்புறம் கொஞ்சம் பொரியலில் எடுத்து வச்சுட்டு பொரியலாம் அந்த சைடிஸ் மாதிரி அதை வந்து டிப் பண்ணி சாப்பிட்டோம் பாருங்க. சும்மா சதையோட வேறு லெவல் அப்படியே மீன் பீஸை கடிச்சு சாப்பிட்ற மாதிரியே ஒரு டேஸ்ட்டுங்க. உண்மையாக ரேட்டு கேட்குற மாதிரி டேஸ்ட்டு. நீங்களும் இந்த மாதிரி கடையில் சாப்பிடுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பை.